வெல்கம் டு தீபாஸ் கிச்சன். இன்னைக்கு வந்துட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, சோயா சாஸ் அப்புறம் வந்துட்டு நிறைய சாக்லேட் அது இதுன்னு வச்சுட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜேவே அழுக்கு பண்ணிட்டாங்க பசங்க. இந்த ஹாலிடேஸ் வந்துட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் வேலை வாங்கி இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 hour முன்னாடியே ஸ்விட்ச் ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் ட்ரையெல்லாம் கழட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன பாட்டில் ரேக்கெல்லாம் யூஸ் பண்ணாத ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சந்தில் உள்ள அழுக்கு எல்லாமே போகும். எல்லாமே சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நல்ல வெயிலில் கட்டில் போட்டு காய வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். அப்போ தான் நல்ல இதில் உள்ள வாசனையெல்லாம் போகும். இது நல்லா காஞ்ச பிறகு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவோம். இது கொஞ்சம் நேரம் காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே உள்ளே போய் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொரோனாலேயும் விட்டுட்டாங்க. எங்களோட தொல்லை தாங்க முடியாமல் எங்கள் அம்மா க்ளீனிங் வேலைக்கு போட்டாங்க. நாங்கள் இப்போ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறோம். சோயா சாஸ் எல்லாம் போட்டு அசிங்கமாக இருக்குது. வாங்க க்ளீன் பண்ணலாம். வீட்டு கொஞ்சம் ஊற்றிருக்கோம். வினிகர் இது. பேக்கிங் சோடா 1 ஸ்பூன். பழைய ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலக்கிக்கலாம். கால் இது மேலே வச்சிருக்கிற மாடு கரை உள்ள பக்கம் நல்லா தேய்ச்சி ப்ரஷ் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்து வந்தியும் ஒரு துணியை வச்சு சும்மா ரஃப்பாக தொடச்சி எடுத்துட்டு அப்புறம் ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த லீவில் வெளியிலையும் விளையாட விட முடியாது. அதனால இது போல் ஏதாவது ஒரு வேலை கொடுத்து வாங்கிட்டே இருக்கலாம் பசங்க கிட்ட.
வினிகரும் சோப் லிக்விடும் வந்துட்டு நல்லா அழுக்கெல்லாம் அங்கே எடுத்துருச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாவது ஒரு வாசனை அடிச்சிச்சுன்னா ஒரு ஹாஃப் லெமன் வந்து கட் பண்ணி வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கறி துண்டு வந்துட்டு உள்ள எடுத்து வச்சிருங்க. அவ்வளோதான், ஃப்ரிட்ஜ் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வெளியில் காஞ்சிட்டு இருந்த ட்ரே எல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து மாட்டிடுவோம். இதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜ் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கல்ல, இப்போ வந்துட்டு எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். நாங்கள் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணி வரையில் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் அந்த சுற்றியும் வந்து செல்லோ டேப்னால ஒட்டி அதெல்லாம் கரையாக இருக்குது. அதை க்ளீன் பண்ணுற வீடியோ தனியாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.